कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्णा भगवान हरे राम हरे कृष्णा ஹரே கிருஷ்ண கிருஷ்ணா மாதாஜி மாதாஜி. பிரணாம். இப்ப உங்களுடைய தெரியுதா வாய்ஸ் மாதாஜி கேட்கறது ஸ்கிரீனு? கேட்கறது இப்ப தெரியுதுங்க பிரபு. கீழே போங்க. வெறும் ஸ்க்ரோல் பண்ணவா? ஸ்ரீமத் பகவத்கீதை மட்டும்தான் இருக்கு. வரேன் மாதாஜி. ம். மாதாஜி காலிங் சர்வீஸ் எதுவும் ப்ராப்ளம் இல்லைல்ல மாதாஜி? பத்தோ மாதாஜி கொடுத்தாங்கன்னு நினைக்கிறேன். பண்ணிட்டீங்களா பிரபு? எத்தனை பேர் கொடுத்தாங்க? கொடுத்தாங்க. நான் ரிப்போர்ட்டும் அனுப்பிச்சிட்டேன். சிவகாமி மாதாஜி கால் பண்ணாங்க. பட் நான் சூப்பர். ரிப்போர்ட் எல்லாம் பத்மா மாதாஜிக்கு அனுப்பிச்சிட்டேன். அவங்க ஓகே தான் ஓகே கோஆர்டினேட் பண்ணி கொடுத்தாங்க. ஓகே அது ஓகே. அவங்ககிட்டயும் சொல்லிட்டேன். சிவகாமி மாதாஜிட்டையும் சொல்லிட்டேன். ஓ ஓகே ஓகே மாதாஜி. பிரபு ஒரு நிமிஷம் பிரபு, அந்த ஃபர்ஸ்ட் இது சொல்லுங்க. ஃபர்ஸ்ட் ஒன் முன்ஜென்ம கொஞ்சம் மேல. வினையாகல சுகர்மன் ஓகே. என்ற ஒருவன் தீர்ப்பாங்க. அது புரிஞ்சுது. கொஞ்சம் கீழே வாங்க. அந்த பாம்பு கடிச்சு இறந்து போறாரு, மேல போறாரு. ஒரு நாள் ம். அவங்க அந்த விலைமாதுவோட இதுதானே? ஒரு நிமிஷம், அது முன்னோர்கள் இருக்கு. ஐ திங்க் சேம் திங் தான் பிரபு. இதுதான் பிரபு. ஆனா இது மட்டும் பாத்துக்கோங்க. எந்த எந்த கதை, என்ன இதத்தோட கதை வேணும் உங்களுக்கு? பயனாக ஒரே என்ன? நிமிஷம் மாத்தாது, ஒரு நிமிஷம் மாத்தாது. சொல்லுங்க, என்கிட்ட இருக்கு, நான் சொல்றேன். இல்ல, அந்த விலைமாதோட கதை இருக்குமே, அதுதானேங்க பிரபு இது. கொஞ்சம் பாருங்க, அது சீக்கிரமா பேஜஸ் வந்தது. எத்தனாவது பேஜ்? 3rd பேஜ் தான். எத்தனாவது அத்தியாயம் சொல்லிடுங்க, தெரிஞ்சு போயிடும். இந்த கதை ஆனா வேற மாதிரி இருக்கு. இதுல இருக்கிறது வேற மாதிரி இருக்கு, அதுல இருக்கிறது வேற மாதிரி இருக்கு. ஆனா இதே இதுதான், எருது இந்த இதுதான். ஓகே. தெற்கில் புரந்தரம். ஓகே. தேவசர்மா சேம். இன்னும் கொஞ்சம் கீழே வாங்க பிரபு. செகண்ட் இது அவர் ரிஷி வந்து ரிஷி ரைக்காவை போய் பார்க்க சொன்னாரு. அதுதானே இது சொன்னது. ரிஷி ரைக்கா கோதாவரி நதிக்கரையில் இருக்கக்கூடிய வேத விற்பனர். அதுல பேரெல்லாம் போட்டிருக்கோம். ஓகே. ஆடு புலி கரெக்ட். இதே கதை தான். சுஷர்மா. ஓகே. ஃபர்ஸ்ட் ஆமா, சுஷர்மா. முன்னோர்களோட நற்கதி அடைய. ஆமா, இதெல்லாம் வந்து ரொம்ப ஷார்ட்டா இருக்கு பிரபு. பட் இது போதும்னு நினைக்கிறேன். பாருங்களேன், இவ்வளவு ஷார்ட்டா இருக்குல்ல. அது கொஞ்சம் டீட்டெயிலா இருக்கு. நல்லா இருக்கு மாதாஜி. இது டீட்டெயிலா படிக்கிற புரியுற மாதிரி இருக்கு இது. ஆனா ரொம்ப ஷார்ட்டா இருக்கு பிரபு. எத்தனாவது சொல்லுங்க, நான் படிக்கிறேன். என்கிட்ட இருக்கு, மாதாஜி. ஃபுல்லா இருக்கு. 18 மாதாஜி இருக்கு. மாதாஜி உங்களுக்கு அனுப்பிச்சிருக்கேன் மாதாஜி. உங்களோட வாட்ஸ்அப்லயும் நான் அனுப்பிச்சிருக்கேன். அதுதான் இந்த இதா? ஆமா மாதாஜி. என்கிட்ட புக் இருக்கு பிரபுஜி, என்கிட்ட புக் இருக்கு. சரி, இன்னைக்கு நம்ம அது பண்ண போறதுல ஒரு டவுட்காக தான் பார்த்தோம். ஓகே பிரபு, இதை நம்ம இது போதும். அப்ப சத்யா பிரபு அந்த சர்வீஸ் வேண்டாம், நம்ம இதை மட்டும் எடுத்துக்கலாம். ஓகே மாதாஜி. ஓகே. இன்னைக்கு அப்ப இது சத்யா நம்மளோட பிரபு 8வது ஸ்லோகம் வாசிக்க ஆரம்பிச்சிடலாம். யாருக்கிட்ட புத்தகம் இருக்கோ வாசிங்கோ. மாதாஜி. சத்யா பிரபுக்கு எந்த சேவையும் அலர்ட் பண்ணல. சத்யா பிரபு அது பாருங்க, அந்த இதுல யாருக்காவது ரிப்பீட்டடா நேம் மாத்திக்கலாம். நேம் ஏதாவது கொடுங்க. எண்டிங் பிளேயர் கூட இருக்கு. ஓகே. நெக்ஸ்ட் டைம் கண்டிப்பா செல்லகுமார் பிரபுவோட பேர் போட்டுடலாம். நெக்ஸ்ட் டைம், இந்த தடவை அவரை விட்டுருங்க. நெக்ஸ்ட் டைம் எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் டைம் யாரெல்லாம் பண்ணலையோ அவங்க எல்லாருமே பண்ணணும். எல்லாருக்கும் ஏதாவது ஒரு சர்வீஸ் வேணும். மாதாஜி, இந்த எக்ஸ்பீரியன்ஸ் ஷேரிங் அட்லீஸ்ட் ஒரு 2 பேராவது 2 பேர் இருக்கணும் இல்லைங்களா? டைம் ரொம்ப முக்கியம். ஏன்னா அஜாமிலனோட கதை சொல்றாங்க. அதுதான் டைமிங் நீங்க பாத்துக்கணும். 10 to 11 பிரபு. அதனால அந்த டைம்குள்ள பாத்துக்கணும். டைம் இருந்ததுன்னா நீங்க 2 பேர் போடுங்க. சில சமயம் என்ன ஆகுன்னா, எக்ஸ்பீரியன்ஸ் ஷேர் பண்ண ஆரம்பிச்சு அவங்க மத்தவங்களுக்கு டைம் கொடுக்க மாட்டாங்க. அதை நம்ம ரொம்ப பார்க்கணும் கவனமா. மாதாஜி, லாஸ்ட் டைம் வந்து ரெஃபர் பண்ணி நான் ஒரு டைம் ஸ்லாட்டோட நான் உங்களுக்கு அனுப்புறேன். நீங்க அந்த டைமிங் வேணா ஃபைன் டியூன் பண்ணிட்டு வேணா ரிட்டர்ன் அனுப்புங்க. அவங்க உங்களுக்கு இந்த டைம் நான் போட்டிருக்கேன், நானே போட்டிருக்கேன். அது நான் என்னோட மொபைல் வந்த உடனே நான் சொல்றேன் உங்களுக்கு. அதை அனுப்புறேன். ஜஸ்ட் பேர் மட்டும் மாத்திக்கணும், அவ்வளவுதான். பேர் மாத்திக்கலாம், டைமிங் அலாட் பண்ணிடலாம். ஓகே பிரபு, தேங்க்யூ சோ மச் பிரபு. ஹரே கிருஷ்ணா. 8வது ஸ்லோகம். எப்படி வந்து சங்கரன் பிரபு வந்து ஒரு பெரிய தூணோ, அதே மாதிரி சர்வ பிரபு வந்து பெரிய தூணாயிட்டு வர்றாரு. ஓகே. 8வது ஸ்லோகம். எல்லாரும் இந்த மாதிரி வரணும். ரொம்ப பெருசாலும் சொல்லாதீங்க மாதாஜின்னு.
பிரபு உங்களுக்கு தெரியாது ஆக்சுவலா அது எவ்வளவு ஸ்ட்ரெஸ்ஸை கம்மி பண்ணிருக்கு. நீங்க எத்தனை பேர் தெரியுமா ரீப்ளேஸ் பண்ணிருக்கீங்க உங்களுக்கு தெரியாது. ஏன்னா அதுல இருந்ததுனால எனக்கு தெரியும். ரொம்ப ப்ரெஷர். நிறைய பேர் இருந்தாங்கன்னா அட்டெண்டன்ஸ் டீச்சர் தான் பார்க்கணும், அட்டெண்டன்ஸ் பார்க்கணும், காலிங் இது எல்லாமே. இப்ப நீங்க இருந்ததுனால அது ரொம்ப சார்ட் அவுட் ஆயிடுச்சு. அது இல்லைன்னா ரொம்ப கஷ்டம். உங்களுக்கு தெரியாது பிரபு அதோட இது. எவ்வளவு சிரமத்துக்கு நடுவுலயும் அவர் அந்த சேவை எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காரு. ஏன்னா பேஸ் நம்ம கரெக்டா வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறம் நம்ம எல்லாம் பண்ணலாம். ஸ்டார்டிங்லேயே உங்களுக்கு ரொம்ப கன்ஃபியூஷனா இருந்ததுன்னா அதை சார்ட் அவுட் பண்ண ரொம்ப கஷ்டம். அது பிரபு வந்ததுக்கு அப்புறம் தான் கொஞ்சம் ஸ்ட்ரீம் லைனா இருக்கு. அதனால நான் சொல்றேன். ஆனா என்னை விட பபிதா மாதாஜி இது இதுலயே ஸ்ப்ரெட்ஷீட்லயே பண்ணிடுறாங்க. எனக்காவது எக்ஸல்ல தான் பண்ண வருது. அவங்க அதை விட எக்ஸ்ட்ரீம் எண்ட். சரி, 8வது ஸ்லோகம் வாசிக்கலாமா? யார் வாசிக்கிறீங்க? பாப்பா எனக்கு உபதேசம் வருது மட்டும் பாப்பா. உபதேசாமிர்தம் 8வது ஸ்லோகம் வாசிங்கோ. புத்தகம் யார் கையில இருக்கோ அவங்க வாசிங்க. நீலு மாதாஜி ஒரு கன்ஃபர்மேஷன் நோட் வாங்கிக்கங்க மாதாஜி. புத்தகம் இருக்கு. தன் நாம ரூப சரிதாதி சங்கீர்த்தனானு சம்ருத்யோ கிரமேண ரசனா மனசி நியோஜய நிஷ்டான் வர்ஜே தத் அனுராகி ஜானானுகாமி காலம் நயேத் அகிலம் இத்யுதே சாரம். ஹரே கிருஷ்ணா. மொழிபெயர்ப்பு. நீலுமத்தாஜி 17 அந்த ஒரு சின்ன சாரி டிஸ்டர்பன்ஸுக்கு 17ஆம் தேதி நம்மளுடைய சனிக்கிழமை காங்கிரிகேஷன் ப்ரோக்ராம்ல நீங்க ஜெயராத மாதவ பாட்டு பாடுறீங்களா? பாடுறேனே. சூப்பர். 10 to 11 10 மணிக்கு நீங்க தான் ஆரம்பிச்சு வைக்க போறீங்க. அதனால வந்துருங்க. எந்த லிங்க்ல வரணும்னு அதை சொல்லுங்க. 1/2 மணியா பைத்தியமாயிட்ட நான் லிங்க் தேடி தேடி பகவானே நினைச்சுட்டே அதுக்காக தான் உங்களுக்காக வெயிட் பண்ணிட்டே இருந்தோம் நம்மளும். அதனால நீங்க அதுல வந்துருங்க. அப்புறம் எக்ஸ்பீரியன்ஸ் ஷேரிங், உங்களுக்கு ஏதாவது எக்ஸ்பீரியன்ஸ் ஷேர் பண்ணணும்னு தான் நீங்க இது பண்ணலாம். ஷெட்யூல் நம்ம போட்டு பண்றோம். அந்த டைம்குள்ள நம்ம முடிக்கணும். அதுதான் ரொம்ப பெரிய டாஸ்க் நமக்கு. சரிங்களா மாதாஜி? நீலு மாதாஜி, உங்க பையன்ட்டு சொல்லி அந்த இதை சார்ட்டை பின் பண்ண சொல்லுங்க. தேடவே வேண்டாம், எல்லாம் மேலாட ஒரு 3 சார்ட் பின் பண்ணிக்கலாம். யசோதா மையி இந்த இதெல்லாம் பின் பண்ண சொல்லிடுங்க. பாருங்க, இன்னைக்கு போயிட்டு இன்னும் வரவே இல்லை பாருங்க. நான் ஒத்திதான் இங்க உட்காந்து இருக்கேன். மத்தியானம் போனவாதான் கோர்ட்டுக்கு போயிருக்கானோ என்ன. கோர்ட்ல 2 கேஸ் இருக்குன்னு இருக்கான். திருப்பி ஆபீஸ் போயிடுவான். வரும்போது 1 மணி ஆயிடும் ராத்திரி. அப்புறம் தான் பாக்கணும். நாளைக்குதான் அவனை கொஞ்சம் இது பண்ணணும். பின்னாடியே போய் கொஞ்சம் பண்ணுப்பான்னு சொல்லி கொடுக்கணும். அதுக்குதான் மாதாஜி விஜயலட்சுமி மாதாஜி உங்களுக்கு லிங்க் அனுப்பிச்சாங்கல்ல. இனி உங்களை யாரும் விடுறதா இல்ல. நீங்க இல்லைன்னாலும் யாராவது. நான் முதல்ல யசோதா அம்மாயி தான் பண்ணினேன். அது வரல. சரின்னு சொல்லிட்டு இன்னொன்னு தாரணையும் பண்ண ஒண்ணுமே வரல. யுவர் நேமு யூ ஆர் ஹியூமனா அது இதுன்னு கேட்டுட்டு இருக்கான். இது என்னடா இது எனக்கு புரியவே மாட்டேன்னுதுன்னு எனக்கு அழுகியே மாதாஜி. நீலு மாதாஜி எப்பவுமே யசோதா அம்மாயில நான் அதை டெலிட் பண்ணிட்டேன். நான் போட்ட மெசேஜ் டெலிட் பண்ணிட்டு ஜிஎஸ்என் பிரபு போட்டதை உடனே அனுப்பிச்சிட்டேன். 9 o'clock 1 minute இருக்கு பாருங்க. அதான் லாஸ்ட் மெசேஜ். அந்த மெசேஜை கிளிக் பண்ணி உள்ள வந்துருங்க. நாளைக்கும் இதே மாதிரி இதே லிங்க்ல வந்துருங்க. நாளைக்கும் 9:30 9 o'clock எப்பவும் போல நம்மளோட L3 கிளாஸ். சரிங்களா? இன்னைக்கு புதுசா சாந்தி மாதாஜின்னு ஒருத்தவங்க வந்திருக்காங்க. அவங்களுக்காக எல்லாரும் சேர்ந்து ஒரு தடவை ஹரே கிருஷ்ணா சொல்லிடலாம். இன்னைக்குதான் அவங்களோட ஃபர்ஸ்ட் கிளாஸ் நம்மளோட இதுல. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே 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 ராமா ஹரே ராமா ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா. ஓகே, இப்ப மீனிங் வேர்ட் டு வேர்ட் மீனிங் வாசிங்கோ. பகவான் கிருஷ்ணரின் நாம திருநாமம் ரூபம் சரித ஆதி குணங்கள் லீலைகள் இத்தியாதி கீர்த்தனை செய்தல் அல்லது விவாதித்தல் அனுசம்ருத்யோ நினைவிற்கொள்ளுதல் கிரமேண படிப்படியாக ரசனா நாக்கு மனசி மனதும் நியோஜ்ய ஈடுபடுவதால் திஷ்டன் வசித்தல் விரஜத்தில் தத் பகவான் கிருஷ்ணருக்கு அனுராகி பற்றுதல் கொண்டு ஜனா மக்கள் அனுகாமி பின்பற்றுதல் காலம் நாயேத் பயன்படுத்த வேண்டும் அகிலம் முழுவதும் இதி இவ்வாறு உபதேச சாராம்சம். மொழிபெயர்ப்பு யார் படிக்கிறீங்க? வாசிங்க, நீங்க வாசிங்க. மொழிபெயர்ப்பு முடிச்சிருங்க. பொருளுரை வேற யாராவது வாசிக்கட்டும். சரி. அனைத்து உபதேசங்களின் சாரம் யாதெனில்
ஒருவன் தனது முழு நேரத்தையும், அதாவது நாளின் 24 மணி நேரமும் பகவானின் திருநாமங்களை கீர்த்தனம் செய்வதிலும், பகவானது நாமம், ரூபம், குணங்கள் மற்றும் நித்திய லீலைகளை ஆகியவற்றை நினைப்பதிலும் ஈடுபட வேண்டும். இவ்வாறு செய்வதனால் படிப்படியாக நாவையும் மனதையும் கட்டுப்படுத்தலாம். இவ்வழியில் ஒருவன் விரஜத்தில் கோலோக விருந்தாவன தாமத்தில் வசித்து பக்தர்களின் வழிகாட்டுதலின் கீழ் கிருஷ்ணரது சேவையில் ஈடுபட வேண்டும். பக்தி தொண்டில் பற்றுதல் கொண்ட பகவானின் பிரியமான பக்தர்களின் அடிச்சுவடுகளை ஒருவன் பின்பற்ற வேண்டும். பொருளுரை. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ சோ மச் மாதாஜி. நம்ம உபதேசாமிருதம் வாசிக்கிறோம். ஸோ உபதேசாமிருதத்துல நமக்கு ஒருவர் எப்படி பக்தி தொண்டு செய்யணும் அப்படின்றது நமக்கு ரொம்ப தெளிவாக நம்மளுடைய கோஸ்வாமிகள் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுல என்ன சொல்லியிருக்காங்க எப்படின்னா, ஒரு மனிதனுடைய முக்கியமான புருஷார்த்தம், ஒரு மனிதனுடைய முக்கியமான வேலை இல்ல நோக்கம் என்னவாக இருக்கணும் அப்படின்னா, அது மட்டுமல்ல, எல்லா உபதேசத்தோட சாரமும் என்ன அப்படின்னா, நம்மளுடைய முழு நேரத்தையும் பகவானுடைய பக்தி தொண்டுல ஈடுபடுத்தணும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஸோ பகவானுடைய பக்தி தொண்டு. அப்ப நான் எப்படி என்னுடைய கடமையை செய்யறது? நம்மளுடைய ஸ்வதர்மம் ஒண்ணு இருக்கு இல்லையா? பரோதர்மம், ஸ்வதர்மம் 2 இருக்கு. உடல் சார்ந்த கடமையும் இருக்கு, அதே சமயத்துல ஆத்மா சார்ந்த கடமையும் இருக்கு. அப்ப அந்த உடல் சார்ந்த கடமையை கூட நம்ம இது பகவானுடைய கிருப்பையினால கிடைச்ச கடமை அப்படின்ற பாவத்துல செய்யும்போது நம்ம அதுவும் பக்தி தொண்டாக நாம செய்யறோம் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். ஸோ அந்த 24 மணி நேரம் பகவானுடைய நாமங்களை கீர்த்தனை செய்வதிலையும், அவருடைய நாம ரூப குண லீலைகளை எப்பொழுதும் நினைக்கிறதுலே ஈடுபட வேண்டும். எப்படி ஒரு பசு சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறம் அது எப்பெல்லாம் ஓய்வா இருக்குமோ பாத்தீங்கன்னா அது அசை போட்டு கொண்டே இருக்கும். அது போல நாமளும் என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா, நம்ம படிச்சதை மீண்டும் மீண்டும் நினைவு கூறணும். அவருடைய நாம ரூப குணைகள் இது மட்டும்தான் இந்த கலியுகத்திலிருந்து பிறப்பு இறப்பு சுழற்சியிலிருந்து விடுபடுவதற்கு நமக்கு உதவி புரியும் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஸோ இப்படி செய்யறதுனால என்ன பலன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நாவையும் மனதையும் கட்டுப்படுத்த முடியும். ஸோ அப்படி கட்டுப்படுத்துறதுனால நம்ம என்ன பண்றோம்? எப்பவும் பகவானோட ஸ்மரணத்திலேயே இருக்கிறதுனால, பிறந்து விட்டாலே நமக்கு இறப்புன்றது வரும். அப்போ எப்பவும் பகவானுடைய ஸ்மரணத்துல இருக்கும்போது, அவர் பகவான் பகவத்கீதையில நமக்கு அஷ்யூரிட்டி கொடுத்திருக்காரு இல்லையா? நமக்கு வரம் கொடுத்திருக்கார். யாரெல்லாம் மரணத்தின் தருவாயில் என்னுடைய திவ்யமான லீலைகளை நினைக்கிறாங்களோ அவங்க நித்தியமாக என்னுடன் கோலோக பிருந்தாவனத்துல இருப்பாங்க. அவங்க மீண்டும் துக்காலயம் அசாஸ்வதமான இந்த பௌதிக லோகத்துக்கு வருவதே இல்லைன்னு சொல்லியிருக்கார். ஸோ இப்படி நாம பக்தி தொண்டு செய்து கொண்டிருக்கும் போது எப்பவுமே நம்ம பகவானுடைய ஸ்மரணத்துல இருக்கிறதுனால அந்த கோலோக விருந்தாவனம் செல்கின்றோம் அப்படின்றத நம்ம பாக்குறோம். எதற்காக கோலோக விருந்தாவனம் போனோம்? ஏன்னா அங்க நித்தியமா நாம பகவானுக்கு பக்தி தொண்டு செய்ய முடியும். எந்த விதமான இடையூறுகளும் அங்க இல்லை அப்படின்றத பார்க்கணும். இந்த பிறப்பு இறப்பு சுழற்சி அங்க கிடையாது. ஆனந்தமாக எப்போதும் பகவானுக்கு பக்தி தொண்டு செய்து கொண்டிருக்கலாம். அங்க எப்படி நாம பக்தி தொண்டு செய்யறோம் அப்படின்னா, ரொம்ப முக்கியமாக இங்க சொல்லப்பட்டிருக்கு, பக்தர்களின் வழிகாட்டுதலில். ஸோ பக்தர்களுடைய சங்கம் மிக மிக முக்கியம். ஸோ அதுவும் இந்த கலியுகத்துல கொஞ்சம் நம்ம அசந்தா கூட நம்ம என்ன பண்ணுவோம்? அப்படியே மாயையில மாட்டிக்கொள்வோம். அதனால பக்தர்களுடைய சங்கம் என்பது மிக முக்கியம். பக்தர்களோட வழிகாட்டுதலின் கீழ் கிருஷ்ணரின் சேவையில் ஈடுபட வேண்டும். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணருடைய சேவையில் ஈடுபட வேண்டும். பக்தி தொண்டதில் பற்றுதல் கொண்ட பகவானின் பிரியமான பக்தர்களின் அடிச்சுவடுகளை ஒருவர் பின்பற்ற வேண்டும். அதனாலதான் நமக்கு புரோபாதர் நமக்கு பாத்தீங்கன்னா ரொம்ப அழகாக இந்த இஸ்கான் ஸ்தலம் எல்லா இடத்துலயுமே கோவில்கள் உருவாக்கப்பட்டிருக்கு. காலையில 4:30 மணில இருந்து நம்மளுடைய மங்களார்த்தி ஸ்டார்ட் ஆகுது இல்லையா? நமக்கு பிசிக்கலா போய் அட்டென்ட் பண்ண முடியல அப்படின்னாக்கா அட்லீஸ்ட் ஆன்லைன்ல நம்ம ஜாயின் பண்ணியிருக்கணும். அது போல வாரத்துக்கு ஒரு முறையாவது நம்ம பிசிக்கலா போய் டெம்பிள்ல சர்வீஸ் பண்ணணும் அப்படின்றத பாக்குறோம். அப்போ தூய பக்தர்களுடையது நம்ம பார்த்திருக்கோம் இல்லையா? ஸ்ரீமத் பாகவதத்துல படிச்சிருக்கோம். கங்கை கங்கை எங்கிருந்து வந்திருக்காங்க? பகவானுடைய திருப்பாதத்தை தழுவி கங்கை வந்திருக்காங்க. பகவான் வாமன அவதாரத்துல 3 லோகத்தையும் அளக்கிறார். அப்ப அந்த 3 லோகம் அளக்கும் போது அவருடைய திருப்பாதம் மேலுலகத்தை அளக்கும் போது அங்கிருந்து பீரிட்டு வந்தவங்க தான் கங்கைன்னு பார்க்கும். அப்ப அவருடைய பாதத்தை கழுவி கொண்டு கங்கை வராங்க. அவ்வளவு தூய்மையானவங்க கங்கை. அந்த கங்கையில கூட நம்ம மீண்டும் மீண்டும் குளிப்பதினால் மட்டுமே நாம தூய்மை அடைகின்றோம். ஆனா பக்தர்களுடைய பார்வை, அவர்களுடைய பக்தர்களுடைய சங்கம் ஒரு முறை கிடைத்தாலும் கூட நமக்கு கங்கை நதியை காட்டிலும் மிகவும் உயர்ந்தவர்கள் பக்தர்கள் அப்படின்னு பாக்குறோம்.
அவங்களுடைய ஒரு சங்கம், அவங்களுடைய பாத சுவடு, அந்த பாத துளி வந்து பாத்தீங்கன்னா நம்மளை தூய்மைப்படுத்தக்கூடியது. எத்தனையோ கோடி ஜென்மங்கள்ல செய்த 84 லட்சம் பிறப்புகளாக நம்ம வரோம்னு சொல்றோம். எத்தனை பாவங்கள் செய்தோம்னு நமக்கு தெரியாது. ஸோ தூய பக்தர்களுடைய அந்த பாத சுவடுகள்ல இருக்கக்கூடிய பாத துளி நம்மளுடைய பற்பல பிறவிகள்ல செய்த பாவங்களை அழிக்கக்கூடிய தன்மை கொண்டது. ஏன்னா எப்பொழுதும் பகவானையே நினைச்சுட்டு இருக்காங்க. அவங்களுடைய இதயத்தில் பகவானை ஏந்தி கொண்டு எங்கெல்லாம் நம்ம வந்து புண்ணிய ஸ்தலத்துக்கு போய் தான் வந்து நம்ம வந்து அங்க நம்மளுடைய பாவங்களை கழித்து நம்ம வந்து ஒரு ஒரு புத்துணர்வு எடுத்துக்கிறோம். ஆனா பக்தர்கள் எங்கெல்லாம் போறாங்களோ அந்த இடம் எல்லாமே புண்ணிய ஸ்தலமாக மாறும். ஏன் அப்படின்னாக்கா எப்பொழுதும் இறைவனை ஏந்தி கொண்டு 24 மணி நேரம் பகவானுடைய ஸ்மரணத்திலே இருக்காங்க. அவங்க எங்க இருக்காங்களோ அந்த இடம் தூய்மை அடைகின்றது. அவங்க தனியா ஒரு புனித தலம் போகணும்னு அவசியம் இல்லை. அதனால பக்தர்களுடைய சங்கம்ன்றது மிக மிக முக்கியமான ஒன்று. அவர்களுடைய பாத அடிச்சுவடுகளை நம்ம பின்பற்றுவதன் மூலமாக பக்தி தொண்டுல எப்பொழுதும் நிலைத்து நிற்க முடியும். அதனாலே நாம தூய்மை அடைகின்றோம் அப்படின்றத நம்ம பாக்குறோம். பொருளரை வேற யாராவது ஒருத்தர் வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. யாரு புத்தகம் வச்சிருக்கீங்க? வாசிங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. வாசிங்க. பொருளுரை. மனமே ஒருவனின் நண்பனாகவும் பகைவனாகவும் இருக்கக்கூடும். ஆதலால் ஒருவன் தனது மனதை நண்பனாக்குவதற்கு பழக்கப்படுத்த வேண்டும். இந்த கிருஷ்ண பக்தி இயக்கமானது மனதை எப்பொழுதும் கிருஷ்ணரின் சேவையில் ஈடுபட்டிருப்பதற்கு பயிற்சி அளிக்கிறது. மனமானது இந்த பிறவி மட்டுமன்றி கடந்த பல பிறவிகளின் எண்ணற்ற எண்ணங்களையும் கொண்டுள்ளது. இந்த எண்ணங்கள் சில சமயங்களில் ஒன்றோடு ஒன்று இணைந்து முரண்பாடான காட்சிகளை உருவாக்குகின்றன. இவ்விதமாக பந்தப்பட்ட கட்டுண்ட ஆத்மாவிற்கு மனதின் செயலானது அபாயகரமானதாகலாம். மனோதத்துவமானவர்கள் மனதின் பல்வகை மாற்றங்களை அறிவர். எம் வாபி ஸ்மரன் பாவம் தியஜத்யந்தே கலேவரம் தம் தம் ஏவைத்தி கவுந்தேய சதா தத் பாவபாவிதா. ஒருவன் உடலை விடும்போது எந்த நிலையை எண்ணுகின்றானோ ஐயமின்றி அந்த நிலையை அவன் அடைகின்றான். பகவத்கீதை 8.6 கூறியுள்ளபடி மரண தருவாயில் ஒரு உயிர்வாழியின் மனமும் புத்தியும் அடுத்த பிறவிக்கான உடலை சூட்சம நிலையில் உருவாக்குகிறது. மனம் மரண நேரத்தில் ஏதேனும் சாதகமற்ற விஷயத்தை நினைத்தால் ஒருவன் அடுத்த பிறவியை அதற்கேற்ப எடுக்க வேண்டியிருக்கும். அதே சமயம் இறக்கும் தருவாயில் ஒருவன் கிருஷ்ணரை நினைத்தால் ஆன்மீக உலகான கோலோக விருந்தாவனத்திற்கு மாற்றப்படுகிறான். இந்த உடல் மாற்றம் மிகவும் சூட்சமமானது. எனவே மனதை கிருஷ்ணரை தவிர வேறு எதையும் நினைவிற்கொள்ளாமல் இருக்குமாறு பழக்கப்படுத்த வேண்டும் என்று ஸ்ரீல ரூப கோசாமி அறிவுறுத்துகிறார். அதே போல நாவை கிருஷ்ணரை பற்றி பேசுவதற்கும் கிருஷ்ண பிரசாதத்தை உண்பதற்கும் பழக்கப்படுத்த வேண்டும். மேலும் திஷ்டன் விரஜே விருந்தாவனத்திலோ விரஜபூமியின் ஏதாவது ஒரு பகுதியிலோ ஒருவன் வசிக்க வேண்டும் என்று அவர் உபதேசிக்கின்றார். விரஜபூமி அல்லது விருந்தாவனமானது 84 கரோஷங்கள் அளவினை 84 குரோஷங்கள் அளவினை கொண்டது. ஒரு குரோஷம் என்பது 2 சதுர மைல்களுக்கு சமமாகும். ஒருவன் விருந்தாவனத்தை தனது இருப்பிடமாக கொள்ளும் போது உயர்ந்த பக்தரின் அடைக்கலத்தின் கீழ் இருக்க வேண்டும். இவ்விதமாக ஒருவன் கிருஷ்ணரையும் அவரது திவ்ய லீலைகளையும் எப்பொழுதும் நினைவிற்கொள்ள வேண்டும். ஸ்ரீல ரூப கோசாமி தமது பக்தி ரசாமிர்த சிந்துவில் 1.2.294 இதை விளக்குகிறார். கிருஷ்ணம் ஸ்மரஞ்சனம் சாட்சிய பிரேஷ்டம் நிஜ சமீஹிதம் தத் தத் ததா தத்கத் தத் தத் கதா தத் ரதச்சௌ சூர்யாத் வாசம் ரஜேசதா. பக்தனானவன் எப்பொழுதும் தெய்வீக பூமியாக விருந்தாவனத்தில் வசித்து கிருஷ்ணாம் ஸ்மரஞ்சனம் சாசிய பிரேஷ்டம் ஸ்ரீகிருஷ்ணரையும் அவரது அன்பான சகாக்களையும் இடையறாது சிந்திப்பதில் ஈடுபட வேண்டும். அத்தகைய சகாக்களின் அடிச்சுவற்றை பின்பற்றி அவர்களது நித்திய வழிகாட்டுதலின் கீழ் இருக்கும் போது முழுமுதற் கடவுளுக்கு சேவை புரிவதற்கான தீவிர ஆசையை பெறலாம். ஹரே கிருஷ்ண மத்தஜி. படிக்கிட்ட மத்தஜி? அந்த இதை முடிச்சிருங்க பிரபு. அடுத்ததை முடிச்சிருங்க. ஸ்ரீல ரூப கோசாமி மீண்டும் பக்தி ரசாமிரத சிந்துவில் 1.2.295 குறிப்பிடுகிறார். சேவசாதக் ரூபேன சித்த ரூபேன சாத்ரஹி தத் பாவலிப் சூனா கார்யா விரஜ லோகானுசாரதஹ. தெய்வீக பூமியாக விரஜதாமத்தில் ஒருவன் பரமபுருஷ பகவான் ஸ்ரீகிருஷ்ணருக்கு அவரது சகாக்களின் மனோபாவத்தில் சேவை செய்ய வேண்டும்.
மேலும் அவர்கள் குறிப்பிட்ட ஒருவரது நேரடி வழிநடத்தலின் கீழ் தன்னை வைத்து அவரது அடிச்சுவட்டை பின்பற்ற வேண்டும். இம்முறையானது சாதன நிலையிலும், அதாவது கட்டுண்ட நிலையில் இருக்கும் போது மேற்கொள்ளப்படும் ஆன்மீக பயிற்சியானது. சாத்திய, அதாவது இறைவனை உணர்ந்த நிலையில், அதாவது ஒருவன் சித்த புருஷனாக ஆன்மீகத்தில் பக்குவம் பெற்றவனாக ஆகும் நிலை என இந்நிலைகளுக்கும் பொருந்தக்கூடியது. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ. இரு நிலைகளுக்கும் பொருந்தக்கூடியது. ஹரே கிருஷ்ணா. இருநிலைகள். ஹரே கிருஷ்ணா. 10 மணி ஆயிடுச்சு. நம்ம நாளைக்கு இந்த இதையும் முடிச்சு பிளஸ் 10வது ஸ்லோகம் 9வது ஸ்லோகம் எடுக்கலாம். சரிங்களா? வாஞ்சகல்பதருப்யஸ்ய கிருபா சிந்துபேவச்ச பதிதானாம் பாவனேப்யோ வைஷ்ணவேப்யோ நமோ நமः. அனந்த கோடி வைஷ்ணவ விருந்த கி ஜெய். நாமாச்சாரிய ஸ்ரீல ஹரிதாஸ் தாக்கூர் கி ஜெய். ஜெகத்குரு ஸ்ரீல பிரபுபாத் கி ஜெய். நித்ய கௌரி பிரேமானந்தே. ஹரி ஹரி போல். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. 10 o'clock ஆயிடுச்சு. அதனால நம்ம வைண்ட் அப் பண்ணிக்கலாம். மார்கழி மாசமும் கூட. சோ நாளைக்கு நம்ம இந்த இதோட மீனிங் பிளஸ் இதை முடிச்சுட்டு 9வது ஸ்லோகம் பார்த்துக்கலாம். சரிங்களா? எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. நாளைக்கு எந்த கன்ஃபியூஷனும் இல்லை. நம்ம திருப்பி இதே இதுல ஷார்ப்பா 9 o'clock ஜாயின் பண்றோம். ஜாயின் பண்ணிட்டு நீலு மாதாஜி ஸ்டார்ட் பண்ணிடுங்க. பிரேயர் நேரத்திலாம் வாசிக்க ஆரம்பிச்சிருங்க. நான் வந்துடுறேன். அதுக்குள்ள level 1 ஸ்டார்ட் பண்ணிட்டு நான் வந்துடுறேன். சரிங்களா? ஓகே பிரபு. ஹரே கிருஷ்ணா பிரபு. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. பிரணாமம். சாந்தி மாதாஜி உங்களை குரூப்ல ஆட் பண்ணிட்டேன். ஓகேங்க பிரபு. தேங்க்யூங்க பிரபு. ஹரே கிருஷ்ணா.